கர்த்தர் ஆரவார சத்தத்துடன் வருவார். தேவய காலம் தொனிக்கையில் மேகம் அதில் வருவார். கர்த்தர் ஆரவார சத்தத்துடன் வருவார். தேவய காலம் தொனிக்கையில் மேகம் அதில் வருவார். கர்த்தருக்குள் மரித்தவர் உயிர்த்து எழும்புவார். கர்த்தருக்குள் ஜீவித்தவர் பறந்து சென்றிடுவார். கர்த்தருக்குள் மரித்தவர் உயிர்த்து எழும்புவார். கர்த்தருக்குள் ஜீவித்தவர் பறந்து சென்றிடுவார். கர்த்தர் ஆரவார சத்தத்துடன் வருவார். தேவய காலம் தொனிக்கையில் மேகம் அதில் வருவார். இயேசு என் நேசர் வர இன்னும் தாமதமே, ஏங்குதே என் உள்ளமே அவர் முகம் காண. இயேசு என் நேசர் வர இன்னும் தாமதமே, ஏங்குதே என் உள்ளமே அவர் முகம் காண. காயங்கள் கண்டு முத்தம் செய்ய காலமும் நெருங்குதே. கர்த்தருடன் நான் ஆளுகை செய்ய வேலையும் வருகுதே. காயங்கள் கண்டு முத்தம் செய்ய காலமும் நெருங்குதே. கர்த்தருடன் நான் ஆளுகை செய்ய வேலையும் வருகுதே. கர்த்தர் ஆரவார சத்தத்துடன் வருவார். தேவய காலம் தொனிக்கையில் மேகம் அதில் வருவார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பரலோக ராஜ்யத்தின் ஓமைகள் குறித்து தொடர்ந்து படித்து வருகிறோம். இன்றைக்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் முதல் 35 வரை நாம் படிப்போமாக. இயேசு பிரதித்துவமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள். அப்போது தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியே வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். அந்தபடியே ஒரு லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். மறுநாளிலே தான் புறப்படும் போது 2 பணத்தை எடுத்து சத்திரத்தான் கையில் கொடுத்து, நீ இவனை விசாரித்துக்கொள், அதிகமாய் ஏதாகிலும் இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு தருவேன் என்றான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உவமையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு புறப்பட்டு போகிறான். அருமையானவர்களே, எருசலேம் என்று சொன்னால் தேவனுடைய வீடு. அந்த தேவனுடைய வீட்டை விட்டு அந்த சபிக்கப்பட்டதான எரிகோவுக்கு அவன் புறப்பட்டு போகிறான். எருசலேம் என்று சொன்னால் தேவனுடைய வீடு. ஏன்னு சொன்னால் சுற்றி அதில் மதில் இருக்கும், ஒரு பாதுகாப்பை காட்டுகிறது. ஆனால் அவன் எருசலேமை விட்டு அவன் எரிகோவுக்கு புறப்பட்டு போகிறான். எரிகோ என்று சொன்னால் சபிக்கப்பட்டதான இடம். அவன் எருசலேம் விட்டு எரிகோவுக்கு போகும்போது தான் கள்ளர் அவனை பிடித்து அவனை வஸ்திரங்கள் எல்லாம் உரிந்து கொண்டு காயப்படுத்தி குற்றுயிராக அவனை விட்டுவிட்டார்கள். அருமையானவர்களே, அப்படினால் அந்த எருசலேம் விட்டு எரிகோவுக்கு போவதனால கள்ளர் அவனை பிடித்தார்கள். அருமையானவர்களே, நாம் கூட தேவனுடைய வீட்டை விட்டு பரிசுத்தவான்களை விட்டு சபிக்கப்பட்டதான அந்த எரிகோவுக்கு போகும்போது, இந்த உலகத்துக்கு போகும்போது பிசாசு நமக்கு விரோதமாய் அவன் கிரியை செய்வான். கள்ளர் கையிலே அவன் அகப்பட்டான். கள்ளர் என்று சொன்னால் சாத்தானை காட்டுகிறது. அருமையானவர்களே, நாம் தேவனுடைய சமூகத்தை விட்டு அவருடைய பாதபடி விட்டு நாம் பின்வாங்கி போகும்போது பிசாசு நமக்குள்ளே கிரியை செய்ய அவன் ஆயத்தமாக இருக்கிறான். கள்ளர்கள் அவனை பிடித்து அவனை காயப்படுத்தி அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை குற்றுயிராய் விட்டு விட்டார்கள். முதலாவது கள்ளர் என்ன செய்கிறாங்களாம், பிசாசு என்ன செய்கிறான், வஸ்திரங்களை உரிந்து கொள்கிறான். அன்றைக்கு அந்த மனுஷுடைய வஸ்திரங்களை கள்ளர்கள் உரிந்து கொண்டார்கள். வஸ்திரம் என்று சொன்னால் தேவன் நமக்கு அநேக வஸ்திரங்களை கொடுக்கிறார். ரட்சிக்கப்படும் போது ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுக்கிறார். ஞானஸ்தானம் எடுக்கும்போது நீதியின் சால்வையை கொடுக்கிறார். அபிஷேகம் பெறும்போது துதியின் உடையை கொடுக்கிறார். பாடுபடும் போது சித்திர தையலாடி கொடுக்கிறார்.
பொற்சரிகை கொடுக்க, இப்படி அநேக வஸ்திரங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வஸ்திரங்களை பிசாசு உரிந்து கொள்ள வகை பார்க்கிறான். அந்த மனுஷனுடைய வஸ்திரங்களை உரிந்து கொள்வது மாத்திரமல்ல, அடுத்தது என்ன செய்கிறான்னு சொன்னா, காயப்படுத்தி குற்றூராக விட்டு விட்டார்கள். பிசாசு நம்மை காயப்படுத்த அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நம்ம மனதில் காயப்படுத்தும்படியாக, இருதயத்திலே காயப்படுத்தும்படியாக, நம்ம சரீரங்களை காயப்படுத்தும்படியாக பிசாசு காத்து கொண்டிருக்கிறான். அந்த மனுஷனை காயப்படுத்தி குற்றூராக, அதாவது உயிர் போற அளவுக்கு அடிச்சு விட்டுட்டான். மாத்திரமல்ல, அப்போது தற்செயலாக ஆசாரியன் அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். பிறகு லேவியனும் அதே போல அவனை கண்டு அவனும் விலகி போய்விட்டான். ஏன் இவர்கள் அந்த மனுஷனை கண்டு விலகி போனார்கள் என்று சொன்னால், அந்த காலத்தில் ஆசாரியன் செத்த சரீரத்தை தொடக்கூடாது. செத்த சரீரத்தை தொட்டால் அவன் தீட்டுப்பட்டிருப்பான். ஆகையால இந்த ஆசாரியனும் லேவியனும் அவனை கண்டு பக்கமாய் விலகி போனார்கள். அருமையானவர்களே, நாம் கூட நல்லா தான் நம்மை பார்த்து, நம்ம பேசி, நம்ம விசாரித்து, நமக்கு நல்ல காரியம் பேசுவாங்க. ஆனால் நாம் கொஞ்சம் சரியில்லாவிட்டால், கொஞ்சம் கஷ்டப்படும் போது, உபத்திரப்படும் போது நம்ம கண்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் அந்த ஆசாரியனும் லேவியனும் கண்டு அவனை விலகி போய்விட்டார்கள். ஆனால் அதே சமயத்தில் சமாரியன் ஒருவர் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவருடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சசும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரும் கண்டு விலகி போயிட்டாங்க. மூன்றாவதாக சமாரியன் ஒருவன் வருகிறான். அருமையானவர்களே, அந்த சமாரியன் என்று யார் சொன்னால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறது. அந்த சமாரியன் வந்து என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவனை கண்டு மனதுருகி. அருமையானவர்களே, நாம் தாழ்ந்த நிலத்தில் இருக்கும்போது, ஒன்றுமில்லாத நிலத்தில் இருக்கும்போது, பரிதாபமான நிலத்தில் இருக்கும்போது எல்லாரும் கண்டுக்காமல் போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை போல கண்டுக்காமல் போய்விட மாட்டார். அவனை கண்டு, அருமையானவர்களே, நம்ம ஆண்டவர் நம்மை கண்டு நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நம்முடைய நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் நம்ம கஷ்ட நேரத்தில் இருக்கும்போது கண்டுக்காமல் போயிடுவாங்க. எல்லாருக்கும் தெரியும் என் கஷ்டப்படுறான், இவனுக்கு உதவி செய்ய எல்லாம் தெரியும். ஆனால் கண்டுக்காமல் போயிடுவாங்க. ஆனால் நம்ம எந்த சூழ்நிலையில் நிலவத்தில் இருந்தாலும் நம்மை தேடி வருகிற ஒரு இயேசு நமக்காக இருக்கிறார். அவனை கண்டு, அது மாத்திரமல்ல, அவன் மேல் மனதுருகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மேல் மனதுருகிற ஒரு தெய்வம் நமக்காக இருக்கிறார். அவர்தான் நல்ல சம்மாரன் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது அநேக ஜனங்கள் அவரிடத்தில் வந்தார்கள். வியாதிகளை கண்டு அவர்கள் மேல் மனதுருகினா சொல்லப்பட்டது. ஒருவேளை நீ வியாதியா இருக்கலாம், ஆனா உன்மேல் மனதுருகி உனக்கு சுகம் கொடுக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் அருகாமையிலே வந்து கொண்டிருக்கிறார். மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து ஜீவித்த நாட்களில் ஒரு தாயுடைய மகன் அவன் இறந்து விட்டான். உடனே இயேசு கிறிஸ்து மனதுருகி அந்த பாறையை தொட்டார். அந்த வாலிபன் உயிரோடு எழுந்தான். ஒருவேளை நீ பாவத்திலே, அக்கிரமத்திலே நீ மரித்திருக்கலாம், நீ ஆத்துமாவிலே மரித்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னிடம் வந்து, உன் கிட்ட வந்து, உன்மேல் மனதுருகி உன்னை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு நாள் ஒரு குஷ்டரோகியை கண்டு அவர் மனதுருகி அவனை தொட்டு அவனை சுகமாக்கினார். ஒருவேளை உனக்கு ஆவிக்குரிய குஷ்டம் உனக்கு வந்திருக்கலாம். பாவத்து நிமித்தம் ஒரு மனுஷனுக்கு ஆவிக்குரிய குஷ்டம் வருகிறது. பாவத்து நிமித்தம் ஒரு ஆவிக்குரிய குஷ்டத்திலே நீ அகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் உன்மேல் மனதுருகி உன்னை தொட்டு உன்னை சுகமாக்குற இயேசு உன் அருகாமையிலே வந்து கொண்டிருக்கிறார். அவனை கண்டு அவன் மேல் மனதுருகி அவனை கிட்ட வந்தார். நல்லா தான் கிட்ட வருவாங்க. கொஞ்சம் நம்ம கஷ்டப்படும் போது யாருமே கிட்ட வரமாட்டாங்க. கிட்ட வர, எனக்கு தெரியும் எத்தனையோ ஊழியக்காரர்கள் படுக்கையில் இருந்தாங்க. யாரும் கிட்ட வந்து ரெண்டு விசாரிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வரமாட்டான். எத்தனையோ விசுவாசி தெரியும் படுக்கையில் இருப்பாங்க, யாரும் வந்து விசாரிக்க யாருமே வரமாட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் கிட்டே வந்து அடுத்து என்ன செய்கிறார்? அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சசும் வார்த்து. அருமையானவர்களே, அவனுடைய காயங்களில் எண்ணெய் வார்க்கிறார். எண்ணெய் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காட்டுகிறது.
அருமையானவர்களே, ஆண்டவர் நம்ம என்ன பண்றார்? நமக்கு புதிய அபிஷேகத்தை தேவன் நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, அவன் திராட்சரசையும் வார்த்து, திராட்சரசம் என்று சொன்னால் சந்தோஷத்தை காட்டுகிறது. தேவன் நமக்கு பரலோக சந்தோஷத்தை கொடுக்கிறார், ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கிறார். எத்தனையோ உன்னத்துக்குரிய சகல ஆவிக்குரிய சந்தோஷத்தினாலும் சமாதானத்திலும் தேவன் நம்மை நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். திராட்சரசம் என்று சொன்னால் சந்தோஷத்தை காட்டுகிறது. மாத்திரமல்ல, திராட்சரசத்தை வார்த்து காயங்களை கட்டி. அருமையானவர்களே, இன்னைக்கு பிசாசு அநேக ஊழியக்காடு விசுவாசுடைய மனதை காயப்படுத்தியிருக்கிறான், இருதயங்களை காயப்படுத்தியிருக்கிறான், சரீரத்தில் காயப்படுத்தியிருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரம்தான் அவருடைய காயங்களை ஆற்ற முடியும். அது மாத்திரமல்ல, அவருடைய கரம் மாத்திரம்தான் நம்முடைய காயங்களை கட்ட முடியும். இன்றைக்கு பிசாசு அநேக குடும்பத்திலே அநேக மனசில் காயப்படுத்தியிருக்கிறான், இதயத்தில் காயப்படுத்தியிருக்கிறான். சொந்தக்காரர் மூலியமா, உடன் பிறந்தவங்க மூலியமா, பக்கத்து வீட்டுக்காரர் மூலியமாக, நம்ம சகோதரர் மூலியமாக பிசாசு அநேக காயங்களை செய்திருக்கலாம். ஆனால் நம்முடைய காயங்களை கட்டுகிற ஒரு இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கிறார். அவர் காயங்களை கட்டுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, அவர் காயங்களை கட்டி என்ன செய்கிறார் சொன்னால், அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போகிறார். சுய வாகனம் என்று சொன்னால் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை காட்டுகிறது. அருமையானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்னா, நம்மை சுமந்து கொண்டு போகிறார். எப்படி அந்த மனிதன், அதாவது நல்ல சமாரியன் அந்த மனுஷனை சுய வாகனத்தில் கொண்டு போய் சத்திரத்துக்கு சேர்ப்பது போல, சத்திரம் என்று சொன்னால் சபையை காட்டுகிறது. அருமையானவர்களே, அன்றைக்கு சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சென்றது போல இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன பண்ண, நம்ம சுமந்து கொண்டு சபையிலே கொண்டு வந்து நம்மை நிறுத்துகிறார். அருமையான பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறார், பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார், பரிசுத்த ஆவியானவர் நம்மை காயங்களை கட்டுகிறார், பரிசுத்த ஆவியானவர் வரப்போற காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் கடைசி வரைக்கும் நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அந்த சுய வாகனத்தில் கொண்டு வந்து சத்திரத்திலே கொண்டு வருகிறார். அருமையானவர்களே, சத்திரம் என்று சொன்னால் சபையை காட்டுகிறது. இன்றைக்கு எத்தனையோ சபைகள் இந்த பூமியில் இருக்கிறது. நான் எந்த சபைக்கு விரோதமாக நான் பேச மாட்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சபையை குறித்து சொல்கிறார். சில சபையை எப்படி கட்டுறாங்க என்று சொல்லுகிறார். சில சபையை வெக்கோலை போல கட்டுறாங்க, சில சபையை புல்லை போல கட்டுறாங்க, சிலர் சபையை வெள்ளியை போல பொன்னை போல கட்டுறாங்க, சிலர் சபையை எப்படி கட்டுறாங்க, விலையேறு பெற்ற கல்லினால கட்டுறாங்க என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். சிலர் எப்படி கட்டுறாங்களாம், மரத்திலே கட்டுறாங்களாம், சிலர் எப்படி கட்டுறாங்களாம், புல்லை போல கட்டுறாங்களாம், சிலர் எப்படி கட்டுறாங்களாம், வெக்கோலை வச்சு கட்டுறாங்களாம். அருமையானவர்களே, அவர் பவுல் சொல்லுகிறார், அக்கினி சோதிக்கும் போது தான் தெரியுமா எது நிலைத்திருக்கும் என்று. அப்படினால் சிலர் எப்படி சபையை கட்டுறாங்களாம், புல்லை போல கட்டுறாங்க, வெக்கோலை போல கட்டுறாங்க, மரத்திலே கட்டுறாங்க. ஆனால் அக்கினி வரும்போது என்ன ஆகுமா, இந்த புல்லு வெக்கோல் மரம் எல்லாம் என்ன ஆகும், எரிஞ்சு அழிஞ்சு போயிடும். ஆனால் சில எப்படி சபையை கட்டுறாங்கன்னா, வெள்ளினாலும் பொன்னினாலும் சபையை கட்டுறேன்னு சொல்றாரு. அப்படின்னு அருமையான அக்கினியில நீங்க வெள்ளியும் பொண்ணும் போட்டீங்கன்னா அது அழிந்து போகாது, அது அப்படியே உருகி போயிடும். இது எதை காட்டுகிறேன்னு சொன்னால், இது அபிஷேகம் பண்ணப்பட்ட சபை. அபிஷேகம் பெறாத சபையெல்லாம் அக்னி விதமான சோதனை வரும்போது எரிஞ்சு நாசமாக இல்லாமல் போயிடும். ஆனால் அபிஷேகம் பெற்றவர்கள், அதாவது இந்த வெள்ளியும் பொண்ணும் போடும்போது என்ன செய்யணும், அழிந்து போகாது, ஆனால் உருகி போயிடும். அது எதை காட்டுகிறது, அபிஷேகம் பண்ணப்பட்ட சபை தான், அபிஷேகப்பட்ட ஜனங்கள் தான். ஆனால் அக்னி விதமான சோதனை வரும்போது, கஷ்டம் வரும்போது, உபத்திரம் வரும்போது, பாடு வரும்போது அவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, உருகி போயிடுறாங்க, பின்வாங்கி போயிடுறாங்க, அதிரிப்பட்டு போயிடுறாங்க. ஆனால் சில சபை எப்படி கட்டுறாங்கன்னா, பவுல் சொல்றாரு, விலையேறு பெற்ற கல்லை போல கட்டுறாங்களாம். அருமையானவர்களே, இந்த விலையேறு பெற்ற கல்லை நீங்க அக்னியில போட்டு பார்த்தீங்கன்னா அது அழிஞ்சு போகாது, அது உருகி போகாது, அது இன்னும் பிரகாசிக்கும். அதுதான் உண்மையான சபையை காட்டுகிறது. இன்றைக்கு அநேக சபையை பல விதத்தில் கட்டுறாங்க. ஆனா அக்கினிமயமான சோதனை வரும்போதுதான் எது உண்மையான சபை, எது உண்மையான நிலைத்திருக்கும் என்று நாம் கடைசியில் நமக்கு தெரியும். ஆகிய அருமையானவர்களே, இந்த நல்ல சமாரியன் அந்த மனுஷனை கொண்டு வந்து சத்திரத்திலே கொண்டு வந்து விடுகிறார். சத்திரம் என்று சொன்னால் சபை. அந்த சத்திரத்திலே ஒரு சத்திரக்காரன் இருக்கிறான். சத்திரக்காரன் என்று சொன்னால் அப்போஸ்தலனை காட்டுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கும் ஒரு கூட்ட அப்போஸ்தலர்கள் தேவன் இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பூமியிலே இருக்கும்போது தன்னுடைய சிஷ்யர்களை பார்த்து சொன்னார்,
உலக முடிவு பரிந்தும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு இருந்த அப்போஸ்தலர் இறந்து விட்டார்கள். ஆனால் உலகத்தின் முடிவு பரிந்தும் கூட இருப்பான்னு சொன்னார். இன்றைக்கு ஒரு கூட்ட அப்போஸ்தலர்களை தேவன் வைத்திருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட அப்போஸ்தலர்கள் தேவன் வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த சத்துருக்காரன் சொன்னால் ஊழியக்காரை காட்டுகிறது. இந்த சத்துரு காலத்தில் அவர் என்ன செய்கிறார் சொன்னால் 2 பணத்தை கொடுக்கிறார். அருமையானவர்களே, இந்த 2 பணம் என்று சொன்னால் இதை காட்டுகிறது, கிருபையும் சத்தியத்தை காட்டுகிறது. ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு, தம்முடைய சபைக்கு சத்தியத்தை மாத்திரமல்ல, அந்த சத்தியத்தின்படி ஜீவிக்கும்படியாக கிருபையும் கொடுக்கிறார். சத்தியம் என்று சொன்னால் என்ன? மனம் திரும்புதல் ஒரு சத்தியம், ஞானஸ்தானம் ஒரு சத்தியம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஒரு சத்தியம், மறுரூபப்படுதல் ஒரு சத்தியம், ஜெயஜீவியம் ஒரு சத்தியம், வேறு பிரிதல் ஒரு சத்தியம். இப்படி அநேக சத்தியங்களை தேவன் நம்முடைய ஊழியக்காரர்கள் சபையை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த சத்தியத்தின்படி ஜீவிக்கும்படியாக கிருபையும் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து கிருபையும் சத்தியமாக இந்த பூமியிலே அவர் வந்தார் என்று வேதம் சொல்கிறது. 2 பணத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, நீ இவனை விசாரித்துக்கொள், அதிகமாய் ஏதாகிலும் இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு தருவேன் என்றார். அருமையானவர்களே, அந்த 2 பணத்தை கொடுத்து சொல்லுகிறார், நீ இவனை விசாரித்துக்கொள், இவனுக்காக நீ செலவு பண்ணுன்னு சொல்லுகிறார். இன்றைக்கும் தேவன் தம்முடைய ஊழியக்காரர் சபைக்காக நியமித்து வச்சிருக்கிறார், ஊழியக்காரர் வச்சிருக்கிறார். ஊழியக்காரர் என்ன பண்றாங்க? சபைக்காக, ஆத்துமாக்களுக்காக, விசுவாசிகளுக்காக தன்னுடைய பணத்தையும் நேரத்தையும் சரீரத்தையும் செலவு செய்யறாங்க. அநேக ஊழியக்காரர் இன்றைக்கு ஊழியர்களுக்காக, விசுவாசிகளுக்காக பாடுபடுகிறார்கள், இரவும் பகலும் பாடுபடுகிறார்கள், சபைக்காக பாடுபடுகிறார்கள். ஏன் சொன்னால் எப்படியாவது மனவாளுக்கு முன்பாக கரைத்திரை பிழையில்லாத பரிசுத்தமான சபையாக தனக்கும் இயேசு கிறிஸ்து முன்பாக நிறுத்தும்படியாக இன்றைக்கு ஊழியக்காரர்கள் இரவும் பகலும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த 2 வெள்ளி பணத்தை கொடுத்து அவர் சொல்லுகிறார், இவனை விசாரித்துக்கொள், இவனுக்காக செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு ஊழியக்காரர்கள் விசுவாசிகளை விசாரிக்கிறது மாத்திரமல்ல, தன் நேரத்தையும் பணத்தையும் சரீரத்தையும் எல்லாம் அவங்களுக்காக செலவு பண்ணுறாங்க, தன் ஜீவனை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நல்ல சாமாரியன் இன்னொரு காரியம் சொல்லுகிறார், அதிகமாக ஏதாகிலும் இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அது உனக்கு தருவேன் சொன்னால். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சத்திரக்காரன் கிட்ட 2 பணத்தை கொடுத்து அந்த நல்ல சமாரியன் சொல்கிறார், நான் திரும்பி வரும்போது. அப்படின்னா இதை காட்டுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி வரப்போகிறார். இதோ நான் போகிறேன், உங்களுக்காக ஒரு வாசலத்தை ஆயத்தப்பட்ட பின்பு நான் திரும்பி வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து திரும்பி வரப்போகிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். சீக்கிரமாய் வரேன்னா என்ன அர்த்தம்? 12 மணிக்கு வர போறாருன்னா 11:59 வந்திருக்கிறோம். இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்குது? 1 நிமிஷம் தான். அப்படினால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். கேரளால சகோதரிமார் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது செவுத்துல ஒரு எழுத்து, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒரு எழுத்து. ஒரு மனுஷன் ரோட்டில் நடந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு வானத்தில் ஒரு பெரிய எழுத்து, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவர் சொல்றார், இதோ நான் சீக்கிரமா வருகிறேன். அநியாயம் செய்யறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்யும் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், பசுத்தம் உள்ளவன் இன்னும் பசுத்தமாகட்டும், நீதி செய்ய இன்னும் நீதி செய்யட்டும், அவனவனுக்கு அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது, நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். எதற்காக வரப்போகிறார் என்று சொன்னால் சத்தியம் இருக்கிறது. அருமையானவர்களே, யாரெல்லாம் சேர்க்க முடியாது வரப்போகிறார், அதுக்கும் சத்தியம் இருக்குது. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து யார் சேர்க்க வரப்போகிறார் சொன்னால் வேதம் சொல்கிறது, ரத்தத்தினால மீட்பு சொல்லப்பட்டிருக்கு, ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கணும் ஆண்டவர் வருகையிலே போகணும்னா. 2வது கர்த்தர் வருகையிலே போகணும் என்று சொன்னால் பரிசுத்தாவின் முத்திரை போட்டிருக்க வேண்டும். 3வது கர்த்தர் வருகையிலே போக வேண்டுமானால் எல்லா வருத்திலும் பூர்ணப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் வருகையிலே போக வேண்டுமானால் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கர்த்தர் வருகையிலே ஒரு மனுஷன் போக வேண்டுமானால் பைபிள் சொல்லுது, யாரெல்லாம் ஆவலோடு அவருக்காக காத்து கொண்டிருக்காங்களோ அவர்களை சேர்க்க இயேசு கிறிஸ்து வருவார் என்று எபிரேயர் 9ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, யாருக்காக இயேசு வரப்போகிறார்? யாரெல்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சேர்க்க இயேசு வரப்போகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியிலே ஒரு ஆவல் இல்லை. யாரெல்லாம் ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவளுக்காக தான் இயேசு வரப்போகிறார்.
ஆவல் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வாஞ்சை என்று அர்த்தம். ஆவல் என்ற என்ன சொத்தம்? விருப்பம் என்று சொல்லலாம், ஏக்கம் என்று சொல்லலாம், தவிப்பு என்று சொல்லலாம், வாஞ்சை என்று சொல்லலாம், ஆசை என்று சொல்லலாம். அப்படினால் யாரெல்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்களோ, இன்னைக்கு தேவ ஜனங்கள் மத்தியிலே ஒரு ஆவல் கிடையாது, ஒரு வாஞ்சை கிடையாது, ஒரு தவிப்பு கிடையாது, ஒரு ஏக்கம் கிடையாது. சகல சிருஷ்டிகளும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனை படுகிறது வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிக்கதோ ஒரு மனுஷன் தான். அவன் வாஞ்சியோடு இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும் என்று ரகசியமா வருகிறான். அது மாத்திரமல்ல, சகேவன் ஒரு மனுஷன் தான். அவர் எப்படிப்பட்டவரோ என்று வகைத்தேர அவரை பார்க்கும்படியாக அவன் ஓடி வருகிறான். அது மாத்திரமல்ல, மரியாள் அதிகாலையில் இருட்டோடு வந்து என்னுடைய ஆண்டவர் எங்கே வைத்திருக்கிறார் என்று அவர் கேட்கிறார். அருமையானவர்களே, இப்படி யாரெல்லாம் இயேசுவிடம் வாஞ்சியோடு வந்தாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். தாவீதுக்கு ஒரு வாஞ்சி இருந்தது. மானானது நீரோடையில் வாஞ்சித்து கதறுமா போல கர்த்தாவே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது சொல்கிறார். மானு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கணும் அவ்வளோ ஆசை. அந்த மானு வனாந்திரத்தை இப்படி பார்க்குமா, இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த பக்கம் பார்க்கும்போது அந்த காணல் நீர் வந்து தண்ணி ஓடுற மாதிரி இருக்குமா. உடனே தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்ட ஓடுமா. அங்கே